Hi friends, நான் சுரேஷ் பேசுறேன். சென்னை கார் சென்ஸ் அப்படின்ற ஷோரூம்ல இருந்து. எங்களுக்கு வேளச்சேரி, ஆலந்தூர், தாம்பரம் அந்த மாதிரி பிரான்ச்சஸ் இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போறது ஓல்ட் Ecosport அப்படின்ற ஒரு கார்ல பண்ணிருக்கிற ஆடியோ அப்கிரேட் பத்தி. Audison அப்படின்ற ஒரு பிராண்ட்ல இருந்து 6.5 அப்படின்ற ஒரு 2 ohms காம்பனன்ட்ஸ் வந்து ரெண்டு செட் போட்டிருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே சேர்த்துட்டு இதுல வந்து பில்ட் இன் கிராஸ் ஓவர் வந்திருக்கும். அண்ட் ஸ்பீக்கர்ல வந்து ஒரு வேரியேஷன் கிரியேட் பண்றதுக்காக ஹை ஃப்ரீக்வன்சிக்கும் மிட் ஃப்ரீக்வன்சிக்கும் உள்ள டிஃபரன்ஸ் கிரியேட் பண்றதுக்காக வர கிராஸ் ஓவர். அந்த ஸ்பீக்கரை பவர் பண்றதுக்காக நான் யூஸ் பண்றது Audison 4.300 அப்படின்ற கிளாஸ் டி வெர்ஷன் ஆம்பிளிஃபையர் நாங்கள் யூஸ் பண்ணிருக்கோம். இந்த ஆம்பிள் வந்து 85x4 சேனல் 4 ohmsல ப்ளே ஆகும். அதே மாதிரி 2 ohmsல கன்வெர்ட் பண்றப்ப இது பிகம் 135 அப்படின்ற ohmsல வந்து ப்ளே ஆக ஆரம்பிக்கும். அண்ட் இந்த ஆம்பிளிஃபையர் வந்து பை டிஃபால்ட்டா USS அப்படின்ற ஒரு ஃபீச்சர்ஸ் கொடுத்திருக்காங்க. அந்த USS அப்படின்ற ஃபீச்சர் வந்து யூனிவர்சல் ஸ்பீக்கர் சிமுலேட்டர் அப்படின்ற ஒரு ஃபீச்சர்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு ஃபீச்சர் வந்து எனி கைண்ட் ஆஃப் OEM சிஸ்டம் லைக் ஒரு கம்பெனில கொடுத்திருக்கிற ஒரு ஹை எண்ட் சிஸ்டம் ஆகட்டும், சூப்பர் கார்ஸ் ஆகட்டும், எந்த கார் இருந்தாலுமே நம்ம பைனியர் சோனி சிஸ்டம் மாதிரி இல்லாம பை டிஃபால்ட்டா இன்டெகிரேட்டட் சிஸ்டம் வந்து நம்ம இங்க இருக்கிற ஸ்பீக்கர் மட்டும் பவர் அப் பண்றதுக்கு இந்த ஃபீச்சர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து ஆட்டோ தெர்மல் ஃபங்க்ஷன் மூலமா இந்த ஆம்பிளிஃபையர் எனேபிள் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் கூட. ஏன்னா வந்து நம்ம ஸ்பீக்கர் இன் பவர் சப்ளைல இன்ல வந்து ரிமோட் கண்ட்ரோல் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம எப்போ சிஸ்டம் ஆன் பண்றோமோ ஸ்பீக்கர்ல வர அந்த தெர்மல் கண்ட்ரோல் மூலமாவே இந்த ஆம்பிளிஃபையர் வந்து ட்ரிகர் ஆயிட்டு ஆக்டிவ் மோடுக்கு போயிடும். நம்ம ஸ்பீக்கர்ல இருக்க ஆடியோ குவாலிட்டி ஆடியோ பவர் கம்மியாகுதோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஆம்பிளிஃபையர் ஸ்டீப்பர் மோடுக்கு போயிடும். அதனால இந்த ஒரு ஃபீச்சர்ஸ் ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஃபீச்சர். இந்த ஆம்பிளிஃபையர்ல இந்த ஃபீச்சர் இருக்கிறதுனால நம்ம ஹை லெவல் கன்வெர்ட்டர் அப்படின்ற ஒரு விஷயத்தை போடவே வேண்டாம். ஹை லெவல் கன்வெர்ட்டர் அப்படின்றது வந்து பை டிஃபால்ட்டா கம்பெனி சிஸ்டம்ல இருந்து வர ஒரு அவுட்புட் வந்து ஹை ஃப்ரீக்வன்சில இருக்கும். ஏன்னா அது வந்து சிஸ்டம்ல இருந்து டைரக்டா ஸ்பீக்கருக்கு போறப்ப ஹை லெவல் இன்புட் போகும். அந்த ஹை லெவல் வந்து நம்ம ஆம்பிளிஃபையருக்கு லோட் எடுக்கிறப்ப ஹை லெவல் லோ லெவலா கன்வெர்ட் பண்ணி நம்ம ஆம்பிளுக்கு RCA மூலமா கொண்டு போகணும். பட் இந்த ஃபீச்சர் வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி மூலமா இருக்கிறதுனால இது வந்து பை டிஃபால்ட்டா பில்ட் இன் அந்த ஆம்பிள கொடுத்திருப்பாங்க. ஸோ நம்ம அந்த ஹை லெவல் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ண அவசியமே இந்த ஆம்புக்கு கிடையாது. அந்த Audison அப்படின்ற பிராண்ட்ல குவாலிட்டியில எந்த விதமான காம்ப்ரமைஸ் வச்சுக்க வேண்டிய தேவை இருக்கிறது இல்லை. அண்ட் இந்த ஆம்பிளிஃபையர் இந்த ரெண்டு ஸ்பீக்கருக்கு வந்து ரொம்ப ஒரு டீசென்டான ஒரு குவாலிட்டி கொடுக்கும். அண்ட் நல்ல ஒரு கிறிஸ்பியான ஒரு மியூசிக் கொடுக்கறதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு மோனோபிளாக் ஆம்பிளிஃபையர் அண்ட் ஒரு JBL மோல்டிங் கைண்ட் ஆஃப் சப்வூஃபர் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். அண்ட் இந்த ஸ்பீக்கர் அங்க கனெக்ட் பண்றதுக்கு நாங்க டேம்பிங் வந்து இரிடியம் அண்ட் மோரல் அப்படின்னு ரெண்டு பிராண்ட் யூஸ் பண்ணிருக்கிறோம். இந்த இரிடியம் அப்படின்றது வந்து 2mm மெட்டீரியல் மேட் இன் ரஷ்யா டாக்டர் ஆர்டெக்ஸ் அப்படின்ற ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணிருக்கிறோம். இந்த இரிடியம் வந்து பாடியில யூஸ் பண்ற அவுட் சைட்ல நாங்க ஒட்டி கொடுத்துருக்கிறோம். இந்த பகுதியில் வர மெட்டல்ல வந்து யூஸ் பண்ணிருக்கிறோம். இந்த ஃப்ரேம் வந்து இரிடியமால கண்ட்ரோல் ஆயிருக்கு. இந்த டேம்பிங் பண்ணல, இந்த டேம்பிங் பண்ணிருக்கு. ஸோ இந்த டேம்பிங்னால உங்களுக்கு ரோட் நாய்ஸ், மியூசிக்கோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே உங்களுக்கு மல்டிபிள் ஆகிறதுக்கு ரொம்ப இருக்கும். உங்கள் டோர் க்ளோசிங்கோட இந்த சவுண்டே அந்த டேம்பிங் பண்ணுறதுக்கு அப்புறமா என்டையராக சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த டேம்பிங்கோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அதுதான். அண்ட் இந்த டேம்பிங் பண்ணுறப்ப நம்ம வந்து ஒரு ஆடியோ வந்து உங்கள் மியூசிக் கேட்குறப்ப உங்கள் கம்ப்ளீட் கேபின் குவாலிட்டி கிடைச்சா மட்டும் தான் நல்ல எஃபெக்ட் நம்ம எதிர்பார்க்க முடியும். அந்த அக்வாஸ்டிக்கு வந்து இந்த டேம்பிங் விச் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நல்ல ஆடியோ கேட்கறதுக்காக. டேம்பிங் வந்து ஆடியோக்கு மட்டும் தான் இம்பார்ட்டன்டானு கேட்டால் அப்படி எதுவுமே இல்லை. நீங்கள் பை டிஃபால்ட்டாக கம்பெனியில் கொடுக்குற ஸ்பீக்கர் இருந்தால் கூட நீங்கள் டேம்பிங் பண்றப்ப அந்த ஸ்பீக்கரோட எஃபெக்டிவ் நல்லா இம்ப்ரூவைஸ் ஆகும். எதுக்கு ரீசன்னா கம்பெனில வர வண்டில வந்து எல்லா டோஸுமே ஹோலோ ஸ்பேஸ் நிறைய கொடுத்திருப்பாங்க. அந்த ஹோலோ ஸ்பேஸ் இருக்கிறதுனால ஸ்பீக்கர்ல வர ஒரு எஃபெக்ட் வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிட்டு திருப்பி டோர் பேட்ல ஹிட் ஆகும். அப்ப தேவையில்லாத ராட்லிங் நாய்ஸும் அப்புறமா ஒரு ஸ்பீக்கர் ஓப்பன் ஏர்ல இருக்கிறப்ப அதோட பேஸ் குவாலிட்டி கொஞ்சம் எலாபரேட்டா வெளியே போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அப்போ இந்த டேம்பிங் பண்றப்ப உங்க டோர்ஸ் வந்து ஒரு கன்சீல்டு ப்ராப்பர்ட்டியா மாறுறதுனால ஒரு நல்ல ஒரு டைட் பேஸும் கிடைக்கிறதுக்கு இந்த டேம்பிங் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா உங்களுக்கு இருக்கும். அவுட் சைட் ஏரியா வந்து மோரல் அப்படின்ற ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணிருக்கோம். இந்த CC மோரல் சொல்லிட்டு மேட் இன் இஸ்ரேல். இந்த டேம்பிங்ல என்ன ஸ்பெஷல்னா இது கிட்டத்தட்ட 4.5mm மெட்டீரியல் இந்த கார்ல யூஸ் பண்ணிருக்கிறது. இது வந்து முழுக்க ஒரு பக்கம் வந்து மெட்டீரியலையும் இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு ஃபோம்லையும் இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்கிறோம். இந்த டேம்பிங்ல வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னா நீங்க டேம்பிங் அவுட் சைட் அதாவது டோர் பக்கம் இன்னர் பக்கம் இருக்க டேம்பிங் ஒட்டுறதுனால டோர் பேட் இப்போ இதில் தான் கன்சீல்ட் ஆகும். ஸோ டோர் பேட் டச் ஆகிறப்ப தேவையில்லாத வர ராட்லிங் நாய்ஸ் அண்ட் டோர் பேட்ல இருக்கிற அந்த ஒரு வேவ்ஸ் எல்லாமே வந்து இந்த ஃபோம் அவாய்ட் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் எல்லா விதமான ஏர் கேப்ஸுமே இந்த ஃபோம் நமக்கு கம்ப்ளீட்டா கவர் பண்ணி கொடுக்கும். இந்த ரெண்டு லேயருமே வந்து நாங்கள் இந்த காருக்கு யூஸ் பண்ணிருக்கிறோம். இந்த டேம்பிங் பண்ணிட்டு நாங்க அந்த ஸ்பீக்கரை ஃபிக்ஸ் பண்றப்ப இதே காரோட மியூசிக் வந்து நல்ல ப்ரெஷர் ஒரு குவாலிட்டி கிடைக்கும். இல்ல எந்த விதமான சிஸ்டம் நாங்க சேஞ்ச் பண்ணல, ஜஸ்ட் ஸ்பீக்கர் அண்ட் ஒரு ஆம்பிளிஃபையர் மட்டும் தான் ஆட் பண்ணிருக்கோம். அண்ட் சப்வூஃபர் வந்து நாங்க இந்த ரெகுலரான பாக்ஸ் மாதிரி போடாம அழகா ஃபைபர் கிளாஸ்ல நாங்க வந்து மோல்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா எந்த விதமான இடமும் எக்ஸ்ட்ரா ஆக்குபைட் ஆகாம இருக்கிறதுக்காக அந்த மோல்டிங் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எந்த விதமான இடமும் எக்ஸ்ட்ரா ஆக்குபைட் ஆகாம இருக்கிற ஸ்பேஸை யூட்டிலைஸ் பண்ணி அந்த மோல்டிங் சப்வூஃபர் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். ஸோ இங்க இருந்து பை டிஃபால்ட்டா வர ஒரு சேனல் இருந்துட்டு நம்ம ஊஃபரை மோல்ட் பண்ணா உங்க டிக்கி வந்து எங்கேயுமே நீங்க ஸ்டோரேஜ் லாஸ் பண்ண மாட்டீங்க. கம்ப்ளீட்டா கன்சீல் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து எந்த விதமான ஷேக்கோ இல்ல வைப்ரேஷன்ஸோ கொடுக்க போறது
போகிறது இல்லை. அண்ட் இது வந்து நாங்கள் லிட்டர்ஸ் மேனேஜ் பண்ணி போட்டுக்கிறதால 4.3 லிட்டர்ஸ் வந்து ஆட் ஆயிருக்கும். ஸோ ஒரு ப்ராப்பரான ஒரு ஷேப் அண்ட் ஒரு மெஷர்மெண்ட்ஸ் எடுத்து நாங்கள் அந்த ஊஃபரை கிரியேட் பண்ணுறதுனால உங்களுக்கு பேஸ் வந்து எலாபரேட் ஆகாமல் நல்ல ப்ரெஷர்டான பேஸ் கிடைக்கிறதுக்கும் இந்த ஊஃபர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை பார்க்கறதுக்கு இன்டெகிரேட்டடாக கார்லேயே வந்த மாதிரி இருக்குமே தவிர்த்து அடிஷ்னலாக வேலை பண்ண மாதிரி எந்த ஒரு ஃபீலுமே காட்டுறதில்லை. இந்த ஊஃபர் இந்த ஒரு ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணி கேட்குறப்ப இதே ரெகுலரான ஒரு கார் மியூசிக் வந்து அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு குவாலிட்டியை நம்ம எதிர்பார்க்க முடியும். இதுதான் இந்த காரில் பண்ணுற ஆடியோ.